சஜினி. சாரி, நான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அப்போ முதல் முதலா உங்களை பார்த்த அன்னைக்கே எனக்கு எல்லாமே நீங்க தானே நான் முடிவு பண்ணிட்டேன். வீணாக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு ரக்ஷா பந்தன். போன வருஷம் இதே நாள்ல மும்பையில என்னோட அண்ணன் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இல்ல இல்ல, உங்க ரூபத்துல எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டாரு. சிஸ்டரா என்னை ஏத்துப்பீங்களா? ஞான விபூஷண பத்ம பீட அறிவு ஜோதி அணையா விளக்கு ஜோதிட சக்கரவர்த்தி. டாக்டர், டாக்டர்,
ஸ்டார் கணேஷ் நீங்க தான ராஜா ஆமா ஆமா அருமை அருமை ஏண்டா எருமை நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த தேதியில பொறுப்பாரு இத்தனை நாள் இருப்பாரு இந்த தேதியில இறப்பாருனு அனிக்கிறதுக்கு நீ என்னடா பிரம்மனா அஞ்ச பர்தேஸ் எதுக்குடா இந்த பொறுப்புலாம் எதுக்குடா நீங்க எல்லாம் தலைவர் பேரை சொல்லி ஊரே ஏமாத்திட்டீங்க அதுக்காக நீ யாரு நானு யாரா என்ன தெரியலடா நடு வீதிக்கு பிறந்தவன் உன்னால பெத்த அப்பனிய கொன்னுட்டு 20 வருஷம் ஜெயில கழித்திட்டு வந்த சந்தன பாண்டியோட ஒரே மகன் புலி பாண்டிடா டேய் வாடா வாடா பரவாயில்லைய இவனோட ஜாதகம் எமனோட ஜாதகமாவல இருக்கு என்னைய சொல்ற சத்தியமா சொல்றேன் பாண்டி இவனோட ஜாதகத்துல லக்னத்துல இருந்து அஞ்சு குறியவன் ஆறு குறியவனோட சேர்ந்து பகையாகி ஒன்பது குறியவனை பார்க்கறதால பெத்த அப்பனுக்கு இவன் தாயா யம அது மட்டும் இல்லாம இந்த பயலுக்கு சனி மகா தசையில சூரிய புத்தி வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதுபடி பார்த்தா இந்த பாண்டி பைய இனிமேல உன்னோட ஊர்ல இருந்தானா ஓ உசுறு உனக்கு சொந்தம்ல சொல்லிப்டேன் என்ன சொல்ற உள்ளதா சொல்றேன் ஏ சந்தன பாண்டி நான் சொல்றத கவனமா பயப்படாம கேளு இதுக்கு பரிகாரம் ஒரு வழி தான் இருக்கு அது என்னன்னா வீட்டுக்கு வெளிய பச்சை ஓல பாட கட்டி அதுல இந்த பாண்டி பையல படுக்க வச்சு நடு காட்ட தாண்டி சுடுகாட்டுக்கு கொண்டு போய் வெள்ளருக்கு மேடை கட்டி அதுல இந்த பையல படுக்க வச்சு ஒரு சுத்து சுத்தி வந்து ஒள்ளி வச்சிட்டு திரும்பி பார்க்காம வீடு போய் சேர்ந்தீனா நீ பொழச்ச இல்ல சிவசிவா இத தொட்ட பாவத்துக்கு பஞ்சலிங்கத்துக்கும் பாலாபிஷேகம் செஞ்சாதா நவகிரகம் ஒண்ணா சேர்ந்து இந்த புலிப்பாண்டி ரூபத்துல முன்னாடி நிக்கித கண்ணுக்கு தெரியல அன்னைக்கு என்னடா சொன்ன பச்சை ஓல பாட கட்டி வெள்ளருக்கு மேடை கட்டி அதுக்கு மேல என்ன படுக்க வச்சு உசுரோட என்னை எரிக்க சொல்லி கடைசியில என் கையாலேயே எங்க அப்பனை கொல்ல வச்சுட்டியோட என்னடா பாக்குற அதர்மத்தை அழிக்க ஆத்தா எடுத்த சூளம் திரி சூளம் இந்த நாட்டார் பொய் வாக்கார எவனுக்குமே நீ ஜாதகம் சொல்லக்கூடாது. Yeah.